நம்மளை கொஞ்சம் கவனிக்கலாம். இந்த நம்ம ஜல்லிக்கட்டுல ஏதாவது நம்மளுக்கு காயப்பட்டாலோ அல்லது உயிரிழப்பு ஏற்பட்டாலோ நம்ம அரசாங்கத்தவோ மற்றவங்களோ நம்பி இருக்கோம். நம்மளுக்கு நாமளே ஒரு விஷயம் பண்ணலாம். உங்களுக்கு சரியா சொல்லுங்க, நாங்க பண்றோம். அதாவது மாடுபிடி வீரர்கள் குடும்ப நல பாதுகாப்பு சங்கம்னு ஒரு சங்கத்தை உருவாக்குவோம். இந்த மாடுபிடி களத்துல ஒரு மாடுபிடி வீரர் இறந்தானா அவனுக்கு 10 லட்சம் கொடுக்கலாம். ஆனா அந்த மாடுபிடி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா வீரர்களும் அதுல ஒரு மெம்பர்ஷிப் ஆகுங்க. ஒரு 500 ரூபாய் கட்டினீங்கன்னா போதும், உங்களுக்கு நம்மளுக்கு நாம பண்ணிக்கலாம். இதை எல்லாருமே அசம்பிள் பண்ணி நல்ல விஷயம்லாம் செய்வோம். ஒரு நிமிஷம் நான் 1 கோடி அதுக்கு டெபாசிட் பண்றேன். முதல்ல எல்லாரும் விஷயம் பண்ணிக்கங்க. எல்லா வீரரும் கலந்து என்ற சொல்லுங்க. ஏன் போய் நம்ம கவர்மெண்ட் கிட்ட கெஞ்சணும், ஏன் அடுத்தவங்களை கெஞ்சணும்? நம்மளுக்கு நம்மளே பாதுகாப்பு தெரிவிக்கிறோம். யோசிச்சுட்டு சொல்லுங்கப்பா.